வணக்கம். இப்பொழுது நான் பேச எடுத்துக்கொண்ட விஷயம் இன்றைய அரசியல் களம். நமக்கு சுதந்திரம் கிடைத்து 74 ஆண்டுகள் பூர்த்தியாகிவிட்டன. இப்பொழுது நாம் பார்த்து வரும் அரசியல் களம் பெரிதும் வித்தியாசப்பட்டிருக்கிறது. அதாவது சுதந்திரத்திற்கு முன்னால் பாரத தேசம் எங்கும் மக்கள் அனைவருக்கும் தேசிய உணர்வு மேலிட்டதால் அவர்களுடைய ஆர்வம் சுராஜ்யம் கிடைக்கப் போகிறது, நமக்கு சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்கிறது என்று எதிர்பார்த்தார்கள். அப்பொழுது காணப்பட்ட ஒழுக்கம், நேர்மை பெரிதும் வித்தியாசப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல போனால், மகாத்மா காந்தி ஒரு தரம் சென்னை வந்திருந்தார். அப்பொழுது அவர் உபயோகித்து கொண்டிருந்த பாக்கெட் வாட்ச், அதாவது உள்ளங்கை அளவு இடுப்பில் தொங்க விட்டிருக்கும், அதை வைத்திருந்தார். அது திடீரென்று காணாமல் போய்விட்டது. யாரோ திருடி விட்டார்கள். இது செய்தி உலகமெங்கும் பரபரப்பானது. அப்பொழுது வெளிநாட்டு, குறிப்பாக சுவிட்சர்லாந்து, US போன்ற நாடுகளில் இருந்து முன்வந்தார்கள். நாங்கள் உங்களுக்கு ஒரு புது பேர் வாட்ச் வாங்கி தரோம், உபயோகிக்க சொல்லி. ஆனால் மகாத்மா காந்தி மறுத்துவிட்டார். தான் இழந்த வாட்ச் தனக்கு திரும்பி வர வேண்டும் என்பதில் மிகவும் பிடிவாதமாக இருந்தார். ஆச்சு, ஒரு வாரம் சென்றது. திடீரென்று ஒரு நாள் காணாமல் போன வாட்ச் அவரை வந்து அடைந்தது. யார் எடுத்தார், எப்படி திருப்பி கொடுத்தார் என்று தெரியவில்லை. ஆனால் வாட்ச் பத்திரமா வந்துவிட்டது. அதாவது அவருடைய கொள்கை என்னவென்றால், ஒருவன் திருடி விட்டால் போனா போட்டோம், நமக்கு வேற ஒன்று வாங்கிட்டா அவனுடைய திருட்டை அங்கீகாரம் செய்த மாதிரி ஆகிவிடுது. அப்போ அவ்வாறு இருக்கக்கூடாது. திருடி இருந்தாலும் அவன் மனம் திருந்தி வாழ வேண்டும். அதற்கு சந்தர்ப்பம் அனுகூலமாக இருப்பதற்கு அவர் ஏதும் புதிதாக எதுவும் சேர்த்துக் கொள்ளவில்லை. இவ்வாறு நேர்மையை பார்க்க முடிந்தது. இப்பொழுது சுதந்திரம் அடைந்து 74 ஆண்டுகள் கழிந்த இந்த நிலையில் நாம் என்ன காண்கிறோம்? இப்பொழுது காணப்படும் நேர்மையின்மை, ஊழல், பதவி ஆசை, பதவி வெறி பலவாறாக காணப்படுகிறது. அரசியல் களம் எவ்வாறு மாசுபட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். இன்னும் சொல்ல போனால் நிறைய தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் காணப்படும். ஆக இன்றைய அரசியல் களத்தை முந்தின அரசியல் களத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உள்ள வித்தியாசம் என்னை போன்று வயதானவர்களுக்கு ஓரளவு தெரியும். இளைய தலைமுறைகள் சரித்திரம் வாயிலாக தான் தெரிந்து கொள்வார்கள்.